உங்களை தான் நம்பி இருக்கோம். இங்க ஆட்சிக்கு வந்தோடனே எங்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுக்கும். இங்க தானே படுத்துப்போம், அதுக்கு அங்கதான் சமைப்போம். வீட்டுல எல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு, சாப்பாட்டுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு. எங்க வீட்டை பாருங்க, இதுல தானே நாங்க 5 பேருமே போய் எங்க அக்கா எங்க அம்மா எல்லாரும் நாங்க இங்க தானே படுத்து கிடக்குறோம். எங்க அப்பா தென்னை மரத்துல ஏறுற வேலை தான் இருந்தது. அப்ப ஏறும்போது கீழே விழுந்துட்டாங்க. இப்ப எங்க வீட்டு கஷ்டத்தினால நாங்க வீடு கட்ட அசரண்ணா ஆட்சிக்கு வரணும் எல்லாம் மாறணும். எங்களுக்கு வீடு கட்டி கொடுத்துடணும். 4 பொம்பளை புள்ளைய வச்சிருக்கிறோம், நல்லா படிக்க வைக்கணும். எல்லாம் நீங்க வந்தாதான் முடியும். நான் உங்களை நம்பிதான் இருக்கிறோம். 4 பேர் ஓட்டும் உங்களுக்கு தான் நாங்க போடுவோம். நாங்க உங்களுக்கு தான் நீங்க வரணும். எங்களுக்கு வீட்டை மட்டும் கட்டி கொடுங்க. என் புள்ள படிப்பு செலவு ஒத்துக்குங்க. அது எங்க வீட்டுக்கார பாத்துக்கிட்டு ஆஸ்பத்திரியில தான் நான் இருக்கிறோம். நீங்க ஜெயிக்க நம்பிக்கையோட நான் இருக்கேன். உங்களுக்கு